ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அம்மி தற்சார்பு சந்தையிலேருந்து ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ வாங்க என்னென்ன ப்ராடக்ட்னு சொல்லி அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். வாங்க ஒவ்வொரு இது இது வந்து என்னென்னா உடனடி சாம்பிராணி வில்லைகள். சாம்பிராணி தான். ஸோ இது வந்து என்னென்னா இன்ஸ்டன்ட் சாம்பிராணி தூபம். ஸோ இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா வேம்பு, துளசி, கருநொச்சி இதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சளி இருமல்லாம் இருந்தால் நல்லது. ஸோ தீய சக்திகளை அகற்றி நல்ல அலைகளை பரப்பும் அப்படின்னு போட்டிருக்காங்க. மருத்துவ குணம் நிறைஞ்சது. ஸோ இந்த சாம்பலை வந்து நம்ம திருநீராக கூட யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அண்ட் இது கொசு வெரைட்டியாகவும் செயல்படும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. சாரி 20 பீசஸ் இருக்குது. 20 பீசஸ் வந்து 40 ருபீஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நூடுல்ஸ். ஸோ இந்த நூடுல்ஸ் பார்த்திங்கன்னா கொள்ளுப்பருப்பு இருக்குல்ல, கொள்ளுப்பருப்பு வச்சு அந்த நூடுல்ஸ் செஞ்சுருக்காங்க. ஸோ குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க அண்டு ஹெல்த்தியானதும் கூட. ஸோ நார்மலாக நம்ம கொள்ளுப்பருப்பு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கொடுத்தா கண்டிப்பாக நூடுல்ஸாக செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இது நெக்ஸ்ட் ப்ராடக்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு அரவிந்த்லேருந்து ஒரு காப் சிரப். ஸோ இந்த காப் சிரப் வந்து ஃபுல்லாகவே ஹெர்பல் இதை யூஸ் பண்ணி தான் இது பண்ணியிருக்காங்க. கண்டங்கத்திரி, துளசி, எருக்கு, திப்பிலி, ஆடாத்தொடை அந்த மாதிரி நம்ம நேச்சுரல் இதை யூஸ் பண்ணி தான் இந்த இது பண்ணியிருக்காங்க, மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதுக்காக இந்த இது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இது இப்போது எல்லாம் ரீசெண்ட் டைமில் வந்து எல்லாருமே தேடிட்டு இருக்கிற ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ இது என்ன அப்படின்னா தேத்தாங்கொட்டை பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது தேத்தாங்கொட்டை. ஸோ இது எதுக்காக அப்படின்னா நம்ம தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணுவோம். ஸோ அதுக்காக நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம பானையில் தண்ணி ஊற்றி வைக்கிறோம், இல்லை ஏதாவது ஒரு இதில் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வைக்கிறோம் அப்படின்னா அந்த பாத்திரத்தில் இல்லை அந்த பானையில் வந்து இந்த தேத்தாங்கொட்டை எடுத்து தேய்ச்சிட்டு அதுக்குள்ளே தண்ணி ஊற்றி வச்சோன்னா இது தண்ணி ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணிடும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இது எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு போட்டிருக்காங்கன்னா தண்ணீர் உள்ள நச்சுக்களை போக்க, சத்தான நீராக மாற்ற வல்லது, அப்புறம் கபத்தை போக்கும், சிறுநீரக கோளாறை சரி பண்ணும், காயம் புண்ணெல்லாம் நம்ம உடம்புக்குள்ளே இருந்துச்சுன்னா அதை விரைவில் குணப்படுத்தும், ஸோ கொழுப்பை கரைக்கும், உடலுக்கு எப்பயும் குளிர்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்காக இது ஒரு நேச்சுரல் ப்ராடக்ட். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு இஞ்சி காப்பி டீ தூள். ஸோ இதை வந்து நம்ம டைரெக்டாக வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் என்னென்ன இருக்குதுன்னா பனை வெல்லம், இஞ்சி, துளசி, மல்லி இது மட்டும் இருக்குது. இது எதுக்கு நல்லதுன்னா சளி, இருமல், அப்புறம் அஜீரணத்தை வந்து குணப்படுத்தும். ஸோ இந்த வாசனை வந்து மூக்கடப்பையும் சரி பண்ணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் ப்ராடக்ட் இஞ்சி காப்பி. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ். ஸோ எவ்வளோ கிராம்ஸ்னால் 200 கிராம்ஸு. ஸோ 100 ருபீஸ். ஸோ அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா சித்திரத்தை பொடி. ஸோ சித்திரத்தை பொடி எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிது அப்படின்னா இதை வந்து நம்ம சுடு தண்ணீரையோ இல்லை தேன்லையோ கலந்து குடிக்கலாம். நமக்குமே சளி பிடிச்சிருந்தா அது குடிக்கலாம். ஸோ டெய்லியுமே கூட இதை குடிக்கலாம், ரொம்ப நல்லதுன்னு போட்டிருக்காங்க. எதுக்காகனா சளிக்கு, இருமலுக்கு எல்லாத்துக்கும் நல்லது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ சித்திரத்தை பொடி ஒரு மிக்ஸ்டு வெஜிடபிள் ஊறுகாய். ஸோ டிஃப்ரெண்டான வெஜிடபிள்ஸை போட்டு ஒரு ஊறுகாய் செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த ஊறுகாவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 85 ருபீஸ். 300 கிராம்ஸ் 85 ருபீஸு. ஸோ இதில் என்னென்ன இருக்குன்னா வெஜிடபிள் பீசஸ்ஸு, சில்லி பவுடர், டர்மரிக் பவுடர், மஸ்டர்ட், நார்மலாக நம்ம ஊறுகாய்க்கு யூஸ் பண்ணுறது தான் இது. ஸோ இது நார்மல் ஒரு ஊறுகாய் தான். பார்த்திங்கன்னா இது என்னோடய பையனுக்காக. ஸோ 2 வயசு தாங்குது. ஸோ குழந்தைக்காக இது என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா ஒரு நேச்சுரல் ஷாம்பு. ஸோ இதில் என்னென்ன கலந்துருக்காங்க அப்படின்னா கற்றாழை, அரப்பு, அப்புறம் வந்து சீயக்காய், மருதாணி, வேம்பு இலை, கருவேப்பிலை, செம்பருத்தி, மறிக்கொழுந்து. ஸோ இந்த மாதிரி நிறையா கலந்துருக்காங்க. ஸோ இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்க முடிக்கு நம்ம யூஸ் பண்ணலாம், ஏன்னா ஃபுல்லாகவே நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் தான். ஸோ இது வந்து ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 89 ருபீஸ் 100 ml. ஸோ இது ஒரு ப்ராடக்ட் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இது நாங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அடுத்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ஒரு பல்பொடி. ஸோ நிஷ்டை பல்பொடி அப்படின்னு சொல்லி. ஸோ இது ஃபுல்லாகவே ஒரு ஹெர்பல் பல்பொடி. இதில் என்னென்ன இருக்குன்னா கருவேலம்பட்டை, ஆலம்பட்டை, வீரசிங்க வேர், படிகாரம், வேலம்பட்டை, வேப்பம்பட்டை, நாயுருவி வேர், ஸோ இந்துப்பு, கடுக்காய், தாண்டிக்காய், அந்த மாதிரி நிறையா இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது இதில். ஸோ இது எதுக்காகனா பல் இருக்குது எல்லாத்துக்கும் நல்லது. பல் வாயில் உள்ள கிருமிகள் நீக்கும். ஸோ ஜீரண சக்தி தோன்றக்கும் இது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் பார்த்திங்க அப்படின்னா 60 ருபீஸ் 50 கிராம். இது நாங்கள் புதுசாக ஆர்டருங்களுக்கு வந்து சாம்பிராணி பிடிக்கிறதுக்காக சாம்பிராணி பொடி. ஸோ இது என்னென்னா
நம்ம ஊரில் நார்மலாக கிடைக்கிறது தான். ஆனால் நம்ம ஊரில் இப்போ நாட்டு மாடு அதிகமாக இல்லாதனால இது கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து என்னென்னா நாட்டு மாடு நாட்டு பசு சாம்பிராணி பொடி. ஸோ இதில் எதுவும் இருக்காது. நாட்டு பசுவோட சாணம், அப்புறம் கொஞ்சம் சாம்பிராணி பொடி, நாய் கடுகு, மருதாணி, ஸோ இந்த மாதிரி மஞ்சள், வேப்பிலை இந்த மாதிரிலாம் கலந்துருப்பாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் ரொம்ப கம்மி தான், 35 rupees தான் 50 கிராம். ஸோ இது நாங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணிருக்கோம். ஸோ இந்த ப்ராடக்ட்டும் நாங்கள் இப்போ ஆர்டர் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் டைம் சொல்லி ஒரு மூலிகை பொடி. ஸோ இது வந்து டீ மாதிரி நம்ம குடிக்கலாம். ஸோ இதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா துளசி, ஆவரம்பூ, ரோஜாப்பூ, தாமரைப்பூ, செம்பருத்தி பூ, கொத்தமல்லி, மிளகு, சீரகம், திப்பிலி, சதக்குப்பை, அரத்தை எல்லாமே இருக்கும். ஸோ இது வந்து சர்க்கரை நோய்க்கு ரொம்ப நல்லது. அண்ட் ரத்த அழுத்த நோய், பிளட் ப்ரெஷர் இருந்தாலும் ரொம்ப நல்லது அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் இதில் 13 வகையான மூலிகைகள் கலந்துருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா 100 grams 100 rupeesன்னு சொல்லி வாங்குவோம். ஸோ இது நாங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கோம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இப்போயும் ஆர்டர் போட்டிருக்கோம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து விபூதி. ஸோ நம்ம நார்மலாக கடையில் கிடைக்கிற விபூதி வந்து கண்டிப்பாக கெமிக்கலில் தான் இருக்கும். நார்மலாக விபூதி அப்படின்னா நம்ம வந்து சாணத்தை வந்து எரித்து வர சாம்பிராணி, இல்லைனா ஏதாவது மூலிகளை எரித்து வர சாம்பிராணி, சாம்பல், அதைத்தான் நம்ம வந்து விபூதின்னு சொல்லுவோம். ஸோ இங்கேயும் அதே தான். ஜஸ்ட் வந்து நாட்டு பசுவோட சாணத்தை எரித்து அவங்க வந்து விபூதி வந்து கலந்து செஞ்சுருக்காங்க. இல்லை ஜஸ்ட் வந்து நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் வந்து வாசத்துக்காக ஆட் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான். இந்த விபூதி வந்து 100 grams 25 rupeesன்னு சொல்லி வாங்கியிருக்கோம். ஸோ இந்த டைம் நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். அடுத்து வந்து தேன். இந்த தேன் பார்த்திங்கன்னா வேப்ப மரத்துலேருந்து வேப்ப மரத்தில் இருக்க வேப்பம்பூலேருந்து எடுத்த தேன். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வேப்ப மரம் இருக்கிற இடத்துல வந்து அந்த தேனீக்குன்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். ஸோ அந்த பாக்ஸை வச்சு அவங்க வந்து தேனை வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதிலேருந்து எடுத்த தேன். ஸோ இந்த தேன் பார்த்திங்க அப்படின்னா சாப்பிட்டு வந்தால் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப அதிகமாகும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இந்த டைம் நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். இது எவ்வளோன்னு பார்த்திங்கன்னா 250 கிராம் வந்து 200 rupees. ஸோ இந்த ரேட் கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும், ஆனால் எல்லாமே நேச்சுரலாக இருக்கிறதுனால நாங்கள் வாங்குகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நார்மல் இந்த ஸ்பாஞ்சு நம்ம தேய்ச்சி குளிக்கலாம். ஸோ அதுக்காக இந்த ஸ்பாஞ்சு. ஸோ இது எதில் செஞ்சுருக்காங்க அப்படின்னா வெட்டி வேரில் செஞ்சுருக்காங்க. இது வந்து 35 rupees அப்படின்னு சொல்லி நாங்கள் வாங்கினோம் ப்ராடக்ட். அடுத்தது பார்த்திங்கன்னா இலுப்பை எண்ணெய். ஸோ இலுப்பை எண்ணெய் எதுக்காக அப்படின்னா குழந்தைக்கு வந்து மசாஜ் பண்ணுறதுக்காக நாங்கள் இது வாங்கினோம். ஸோ இலுப்பைன்னு ஒரு மரம் இருக்குது. ஸோ அதுலேருந்து செஞ்ச எண்ணெய் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது தூய மரச்சிக்கில் ஆட்டப்பட்ட எண்ணெய் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இது எதுக்காகனா ரத்த நோய்கள், ஆஸ்துமா, காச நோய், ஸோ இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. மலச்சிக்கலை நீக்கும். கண்ணில் ஏதாவது தொட்டு இல்லை மூச்சுக்குழாயில் அலர்ஜி இருந்தாலும் இது சரி பண்ணும். ஸோ எலும்பு மற்றும் நரம்புகளை வலுப்படுத்துன்னு போட்டிருக்காங்க. ஸோ ஒட்டுண்ணி உட்பொருட்கள் அப்படி ஏதாவது இருந்தாலும் அதை வந்து அகற்றும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து 200 ml வந்து 75 rupees அப்படின்னு சொல்லி வாங்கினோம். ஸோ இந்த ப்ராடக்ட் நாங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறோம். ஸோ இது நம்ம சாப்பிடவும் செய்யலாம், ஆனால் நம்ம வந்து இப்போ ஒரு மசாஜ்க்காக மட்டும் வாங்கினோம். ஸோ தீபம் கூட இதில் போடுவாங்க. இந்த மாதிரி இப்போ எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. சமைக்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. வெளிப்புற தோல் வியாதிகளுக்கும் இது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகே, அவ்வளோதான் ப்ராடக்ட்ஸ்.